Hello friends, in the video unit 6 sound lesson part 2 போடலாம். போன video part 1ல நம்ம fill in the blanks, match the following and MCQ multiple choice questions and brief question and answerல first 5 questions போட்டிருக்கோம். So இந்த videoல மீதி இருக்க brief questions போட்டு detailed question and answer and problems இதெல்லாம் தான் இந்த videoல நம்ம பார்க்க போறோம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் லெசன் இந்த கொஷின்ஸ் எல்லாமே போட்டு சால்வ் பண்ணால் இந்த லெசன் கவர் பண்ண மாதிரி தான். ஸோ எல்லாமே கவனமாக கேளுங்க, லிசன் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. ஓகே, சிக்ஸ்த் கொஷின் போகலாம். வாட் ஆர் த ஹசார்ட்ஸ் ஆஃப் நாய்ஸ் பொல்யூஷன்? ஓகே, what are the hazards of noise pollution? First point, noise may cause irritation, stress, nervousness and headache. இது நம்ம முன்னாடியே MCQ multiple choice questionsல பார்த்துருக்கோம். ஸோ இந்த பாயிண்ட்டை, noise may cause irritation, stress, nervousness and headache. Second, long term exposure to noise may change the sleeping pattern of a person. Third point, sustained exposure to noise may affect hearing ability. Sometimes it leads to loss of hearing. Okay. Fourth one, sudden exposure to louder noise may cause a heart attack or unconsciousness. Noise of horns, loudspeakers cause disturbances leading to lack of concentration. Sixth, noise pollution affects a person's peace of mind. ஓகே, இந்த 6 பாயிண்ட்ஸ் தான் எழுதணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன், நாய்ஸ் இரிட்டேஷன், ஸ்ட்ரெஸ் எல்லாமே காஸ் பண்ணுது. அண்ட் ப்ரோலாங்ட் எக்ஸ்போஷர், ரொம்ப அதிகமாகவே அந்த நாய்ஸ் பொல்யூஷனுக்கு இது பண்ணால் ஒரு ஸ்லீப்பிங் பேட்டர்ன், அதாவது ஸ்லீப் வேக் டைமிங் மாறும். இன்னும் அதிகமாக எக்ஸ்போஷர் இருக்கிறவங்களுக்கு காது கூட கேட்காம போயிடும். அண்ட் ஹார்ட் அட்டாக், அன்கான்ஷியஸ்னஸ், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். ஸோ இது புக்கில் பேஜ் நம்பர் 67ல இருக்கு. சிக்ஸ் 8.1 இதில் ஹெல்த் ஹசார்ட்ஸ் டியூ டு நாய்ஸ் பொல்யூஷன். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல இருந்து லாஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் எல்லாமே எழுதியிருக்காங்க. அந்த இதில் 6 பாயிண்ட்ஸ் 1, 2, 3, 4 நம்பர் போட்டு 6 பாயிண்ட்ஸை இதில் இது பண்ணிக்கோங்க. ஸோ பேஜ் நம்பர் 67ல இருக்க சிக்ஸ்த் கொஷினோட ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் செவன்த் கொஷின் போகலாம். மென்ஷன் ஃபியூ மெஷர்ஸ் டு பி டேக்கன் டு ரெடியூஸ் த எஃபெக்ட் ஆஃப் நாய்ஸ் பொல்யூஷன். ஸோ 2 பாயிண்ட் எழுதினா போதும், பிகாஸ் இட் இஸ் பிரீஃப் ஆன்சர். ஃபர்ஸ்ட் ஒன், ஸ்ட்ரிக்ட் கைட்லைன்ஸ் ஷுட் பி set for the use of loudspeakers on social, religious and political occasions. Second, all automobiles should have effective silencers. automobilesல silencers இருக்கணும். நெக்ஸ்ட், அதிகமாக இந்த செலிப்ரேஷன்ஸ் அண்ட் பொலிட்டிக்கல் மீட்டிங்ஸ் இதெல்லாம் அதிகமாக சவுண்ட் வச்சு லவுட் ஸ்பீக்கர்ஸில் யூஸ் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஸோ இது பேஜ் நம்பர் 67ல தான் இருக்குது. இதுவும் first in the point and okay, so first 2 points மட்டும்தான் இதில் எழுதிக்கலாம் போதும். இதுவே 6.8.2 இந்த controlling noise pollution பாராக்கடியில் first 2 points, strict guidelines and all automobiles should have effective silences, இது 2 எழுதினா மட்டும் போதும். இது question number 7. ஸோ இப்போ question number 8. Define the following terms. First one, amplitude and second, loudness. Amplitude is the maximum displacement of a vibrating particle from its mean position to its mean position. It is denoted by A, capital A, and its unit is meter, ampere and meter. Amplitude A ன்ட்டு denote பண்ணுவோம், and அதோட யூனிட் ஆஃப் மெஷர்மெண்ட் மீட்டர். And for loudness, it is defined as the characteristic of a sound that enables us to distinguish weak or feeble sound from a loud sound. The loudness of sound is measured by decibel, denoted by decibel, dB.
small d and capital B. Okay, இது page number 64ல இருக்கு. So first, loudness, it is defined as the characteristic of sound that enables us to first line and the last line இருக்குல unit of loudness of sound is decibel. இது ரெண்டும் தான் எழுதணும் loudnessக்கு. And for amplitudeக்கு இது ஃபுல்லாவே எழுதினோம். Amplitude is maximum இந்த பாக்ஸ்குள்ள இருக்குல more to know இதில் தான் இருக்குது. So for loudnessக்கு இந்த பேரா கடியில் இருக்கிற இந்த 3 பாயிண்ட் அண்ட் லாஸ்ட் ஒரு பாயிண்ட் எழுதிக்கிட்டு அண்ட் மேலே இந்த பாக்ஸில் இருக்கிறது ஃபுல்லாக எழுதணும் ஆம்ப்ளிடியூடுக்கு. ஸோ இதுதான் ஆன்சர் ஃபார் 8th question. And for the 9th one, how does planting trees help in reducing noise pollution? Plant parts such as stems, leaves, branches, wood, etc. absorb sound. Rough bark and thick fleshy leaves are particularly effective at absorbing sound due to their dynamic surface area and help in reducing noise pollution. இது அப்படியே கொடுக்கல புக்கில். ஸோ இதை நீங்கள் எழுதிக்கிட்டால் பெட்டராக இருக்கும். இதில் வந்து இட் அப்சர்வ்ஸ் சவுண்ட் அது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பேஜ் நம்பர் 68ல இருக்குது. இந்த லாஸ்ட் பாயிண்ட் பாருங்கள். people should be encouraged to plant trees and use absorbing materials like curtains and cushions in their home because trees வந்து it helps in absorbing the noise, excess noise. அதனால தான் ட்ரீஸ் வந்து பிளான்ட் பண்ண சொல்லி இது பண்ணுறாங்க. இவ்வளோ தான் அதில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் நார்மலாக நீங்கள் எழுதுறதுக்கு நான் கொடுத்துருந்தேன்ல அந்த மாதிரி எழுதுனா பெட்டராக இருக்கும். ஓகே, அவ்வளோதான் ப்ரீஃப் ஆன்சர்ஸ். ஸோ ஆன்சர் ப்ரீஃப்லியில் 9 questions. Next Roman, answer in detail. First one, describe an experiment to show that sound cannot travel through vacuum. Describe the experiment to show that sound cannot travel through vacuum. ஃபர்ஸ்ட் எய்ம்னு போட்டு டு ப்ரூவ் தட் சவுண்ட் கெனாட் என எக்ஸ்பிரிமெண்ட் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நம்ம எய்ம், மெட்டீரியல்ஸ் ரெக்வயர்ட், ப்ரொசீஜர் அண்ட் கன்க்ளூஷன் இது எல்லாமே எழுதணும். ஸோ எய்ம்னு போட்டு டு ப்ரூவ் தட் சவுண்ட் கெனாட் ட்ராவல் த்ரூ வேக்யூம் அண்ட் இட் நீட்ஸ் அ மீடியம் ஃபார் ப்ரொபகேஷன். இது அப்படியே எழுதிட்டா எய்ம். நெக்ஸ்ட் மெட்டீரியல்ஸ் ரெக்வயர்ட் பெல் ஜார், மொபைல் ஃபோன் அண்ட் வேக்யூம் பம்ப். Procedure, take a bell jar and a mobile phone. Switch on the music in the mobile phone and place it in the jar. Now pump out the air from the bell jar using a vacuum pump. As more and more air is removed from the bell jar, the sound from the mobile phone becomes feebler and finally very faint. Conclusion, this experiment proves that sound cannot travel in vacuum and needs a medium. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பெல் ஜாரையும் எடுத்துக்கிட்டு ஒரு ஃபோனை எடுத்து ஃபர்ஸ்ட் நார்மலாக அதை வந்து கவர் பண்ணி உள்ளே வைக்க சொல்கிறாங்க. உள்ளே வைக்கும் போது சவுண்ட் அது மியூசிக் ப்ளே பண்ணிவிட்டு அந்த மொபைல் ஃபோனில் உள்ளே வச்சா நார்மலாக சவுண்டு கேட்கும். அதே இது அந்த பெல் ஜாரில் இருக்க காற்று அதை வெளியே பம்ப் பண்ணி எடுத்தால் உள்ளே எந்த அட்மாஸ்பியர் எதுவும் காற்றும் இருக்காது. ஸோ அப்போ அந்த சவுண்டு வந்து ஃபெயிண்ட், அதாவது மறைய ஆரம்பித்து எந்த சவுண்டுமே கேட்காது. ஸோ இதுதான் ஹென்ஸ் ப்ரூவ் தட் சவுண்ட் கேனாட் ட்ராவல் இன் வேக்யூம் அண்ட் இட் நீட்ஸ் அ மீடியம். ஸோ இது பேஜ் நம்பர் 61ல் இருக்கு. இதான் அந்த ஆக்டிவிட்டி 4 அப்படியே எழுதிடணும். அண்ட் இதுதான் கன்க்ளூஷன். ஸோ இதை நீங்கள் இந்த பிக்சர் இந்த டயக்ராமும் நீங்கள் வரையணும். அவ்வளோதான். ஸோ இது பேஜ் நம்பர் 61ல் இருக்குது ஃபார் ஃபர்ஸ்ட் லாங் ஆன்சர் கொஷின். ஸோ செகண்ட் ஒன், வாட் ஆர் த ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் சவுண்ட்? ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் சவுண்ட்: loudness, pitch, quality or timbre.
Loudness. It is defined as the characteristic of a sound that enables us to distinguish a weak or feeble sound from a loud sound. இதுதான் முன்னாடியே பார்த்தோம்ல டெஃபினிஷன் அது. நெக்ஸ்ட் பாயிண்ட், த லவுட்னஸ் ஆஃப் சவுண்ட் டிபெண்ட்ஸ் ஆன் இட்ஸ் ஆம்ப்ளிடியூட். இதுவும் நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம். டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல். லவுட்னஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஆம்ப்ளிடியூடும் இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் நெக்ஸ்ட் பாயிண்ட், ஹையர் த ஆம்ப்ளிடியூட் லவுடர் வில் பி த சவுண்ட் அண்ட் வைஸ் வெர்சா. Next, when a drum is softly beaten, a weak sound is produced. However, when it is beaten strongly, a loud sound is produced. Last point, the unit of loudness of sound is decibel, dB. Okay, this is the first properties of sound, loudness. Second property, pitch. Pitch வந்து, the pitch is the characteristic of sound that enables us to distinguish between a flat sound and shrill sound. அந்த சவுண்டோட டைப் இருக்குல்ல, அதை வந்து distinguish பண்ண ஹெல்ப் பண்ணுறது தான் வந்து pitch. Higher the frequency of sound, higher will be the pitch. இதுவும் நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம் லாஸ்ட் வீடியோவில். high pitch adds shrillness to the sound. இப்போ இவ்வளோ அதிகமான pitch நிறையா இருக்குன்னா இது வந்து shrilled. அதுவே பிட்ச்லாம் கம்மியாக இருந்தால் அந்த சவுண்ட் வந்து ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்கும். The sound produced by a whistle, a bell and a flute and a violin has high pitch. இதெல்லாம் வந்து high pitch sounds ப்ரொடியூஸ் பண்ணுறது. Quality or timbre. The quality or timbre is the characteristic of sound that enables us to distinguish between two sounds that have the same pitch and amplitude. இதில் வந்து நான் பாயிண்ட்டாக இதில் வந்து ஒரு பேராவாக புக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை இந்த மாதிரி பாயிண்ட்டாக எழுதுறது தான் பெட்டராக இருக்கும். ஸோ குவாலிட்டி ஆர் டிம்பர் அது வந்து என்ன பண்ணணும்னா, ரெண்டு டைப் ஆஃப் சவுண்ட் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரே மாதிரி பிட்ச் ஒரே மாதிரி ஆம்ப்ளிடியூட் இருந்தால் அதை வந்து எப்படி டிஸ்டிங்விஷ் பண்ணுறது, அதுதான் வந்து குவாலிட்டி ஆர் டிம்பர். ஃபார் எக்ஸாம்பிள், இன் an orchestra the sounds produced by some musical instruments may have the same pitch and loudness. So இதுதான் வந்து quality or timbre. So இது மூணு தான் properties of sound, loudness, pitch and quality or timbre. So second question ஓட answer page number 64ல இருக்கு. ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் சவுண்ட். இதில் லவுட்னஸ் இந்த ஃபுல் பேரா எழுதணும். நெக்ஸ்ட் பிட்ச், இதுக்கும் வந்து ஃபர்ஸ்ட் பேரா எழுதுனா போதும். அண்ட் தேர்ட் ஒன் குவாலிட்டி ஆஃப் டிம்பருக்கு இந்த ஃபுல் பேரா எழுதணும். ஓகே, இதுதான் வந்து செகண்ட் கொஷினோட ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஷின் பார்க்கலாம். What steps should be taken to reduce the effect of noise pollution? First one, strict guidelines should be set for the use of loudspeakers on social, religious and political occasions. Second, all more automobiles should have effective silencers. Third one, people should be encouraged to refrain from excessive honking while driving. Sound hornsலாம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ரூல்ஸ் போடணும். அண்ட் நெக்ஸ்ட், இண்டஸ்ட்ரியல் machines and home appliances should be properly maintained. Fifth, அதாவது ஹோம் அப்ளையன்ஸ், டிவிஸ் அந்த மாதிரி, அப்புறம் இண்டஸ்ட்ரியல் மெஷின்ஸ் அது எல்லாமே ரொம்ப அதிகமாக சவுண்ட்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி சைலன்சஸ் போட்டு வச்சுருக்கணும். ஃபிஃப்த் ஒன், ஆல் கம்யூனிகேஷன் சிஸ்டம் மஸ்ட் பி ஆப்ரேட்டட் இன் லோ வால்யூம்ஸ். அதாவது ஸ்பீக்கர்ஸ், மைக் செட்ஸ் அதெல்லாம் வந்து லோ வால்யூமில் தான் வந்து இது யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட், ரெசிடென்ஷியல் ஏரியா ஷுட் பி ஃப்ரீ ஃப்ரம் ஹெவி வெஹிக்கல்ஸ். வீடு இருக்கிற பகுதி, அதிகமாக குடி இருக்கிற பகுதியில் அதிகமான ஹெவி வெஹிக்கிள்ஸ், பிக் வெஹிக்கிள்ஸ், லாரிஸ் அந்த மாதிரிலாம் வராமல் பார்த்துக்கணும். செகண்ட், green corridor belts should be set up around the industries as per the regulation of the Pollution Control Board. Eighth one, people working in noisy factories should wear earplugs. ஆமாம், ஏன்னா அவங்க எப்பயுமே ப்ரோலாங் ஹியரிங் ஆஃப் திஸ் லவுட் நாய்ஸ், அவங்க அந்த லவுட் நாய்ஸ்க்கு அதிகமாக எக்ஸ்போஸ் ஆகிறதுனால இயர்பட்ஸ் போட்டு தான் வேலை செய்யணும். ஸோ இது. அண்ட் லாஸ்ட் பாயிண்ட், people should be encouraged to plant trees and to use absorbing materials like curtains and cushions in their homes. ஸோ கர்டைன்ஸ், குஷன்ஸ்லாம் நம்ம ஏன் வீட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த சவுண்ட்லாம் அதை அப்சர்வ் பண்ணிக்கும். இதனால தான் நம்ம வந்து கர்டைன்ஸ் அண்ட் குஷன்ஸ்லாம் வீட்டில் வச்சுருக்கோம்.
ஓகே, இது பேஜ் நம்பர் 67ல் இருக்கு. அந்த ஃபுல் பேரா எல்லாமே எழுதிடணும். கண்ட்ரோலிங் நாய்ஸ் பொல்யூஷன் இதுக்கு அடியில் இருக்க 1 2 3 4 5 6 7 8 9 இந்த 9 பாயிண்ட்ஸை அப்படியே எழுதணும் ஃபார் த தேர்ட் கொஷின். ஓகே ஓகே, லாஸ்ட் கொஷின் டீட்டெயிலில். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், கண்டிப்பாக கேட்க சான்ஸ் இருக்குது. டிஸ்கிரைப் த ஸ்ட்ரக்சர் அண்ட் ஃபங்க்ஷன் ஆஃப் த ஹியூமன் இயர். ஹியூமன் இயரோட ஸ்ட்ரக்சர் அண்ட் ஃபங்க்ஷனை வந்து டிஸ்கிரைப் பண்ணும். ஓகே, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், the outer and the visible part of the human ear is called pineta. இது வந்து curved in shape. இதுதான் pineta. வெளியே visible portion of the ear இருக்குல்ல, அதுதான் pineta, and it is specially designed to gather sound from the environment which then reaches the eardrum tympanic membrane through the ear canal. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த அவுட்டர் பினேட்டாவை தான் வந்து எக்ஸ்டர்னல் சவுண்ட்லாம் இருக்குல்ல அதெல்லாம் ரிசீவ் பண்ணும். அதுக்கப்புறம் இயர் ட்ரம் வழியாக ட்ராவல் ஆகி டிம்பானிக் மெம்பரேன் இப்படி இருக்கும், அங்கே போய் ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. த்ரூ இயர் கெனால். When the sound wave strikes the drum, the vesicles move inward and outward to create the vibration. உள்ளே தான் வெசிக்கல்ஸ் இருக்கும். ஸோ when சவுண்ட் ரே வந்து அந்த ட்ரம் அப்படிங்கிறது ஒரு போன் இப்படி இருக்கும். ஸோ அதில் ஸ்ட்ரைக் பண்ணும்போது அந்த இதெல்லாம் வெசிக்கல்ஸ், அங்கே இருக்கிற வெசிக்கல்ஸ்லாம் மூவ் ஆகி உள்ளே மேலேன்ட்டு வைப்ரேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இந்த these vibration are then picked up by special types of cells in the inner ear. இந்த மாதிரி வைப்ரேஷன்ஸ்லாம் ஸ்பெஷல் டைப் ஆஃப் செல்ஸ் இன்னர் இயரில் வந்து இது பிக் பண்ணுவோம். அப்புறம் இன்னர் இயர் வந்து அதில் ப்ரொடியூஸ் ஆகிற வைப்ரேஷன்ஸ் எல்லாமே பிரெயினுக்கு இங்கேருந்து சிக்னல்ஸாக சென்ட் பண்ணோம் இங்கே இன்னர் இயர்லேருந்து. அண்ட் ஃபிஃப்த் ஒன், த பிரெயின் பர்சீவ்ஸ் தீஸ் சிக்னல்ஸ் ஆஸ் சவுண்ட்ஸ். ஓகே, இங்கேருந்து ரிசீவ் ஆகிற அந்த சிக்னல்ஸை தான் சவுண்டாக பிரெயின் பர்சீவ் ஆகி தான் நம்மளுக்கு அது வந்து பர்சீவ் ஆகி கேட்குது. ஸோ இது பேஜ் நம்பர் 66 அண்ட் இதில் டயக்ராம் கண்டிப்பாக மஸ்ட். ஸோ இது ஃபுல்லாக எழுதிருங்க. இயர் இஸ் இம்பார்ட்டண்ட் ஆர்கன். இதிலிருந்து இங்கேருந்து கூட எழுதலாம், அவுட்டர் இயர்லேருந்து. அண்ட் ஃபுல்லி எழுதணும். அண்ட் டயக்ராம் மஸ்ட், ரொம்ப மஸ்ட். இதை வரைஞ்சே ஆகணும் இதுக்கு, ஏன்னா ஸ்ட்ரக்சரும் கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் அவுட்டர் இயர், ஆல்சோ கால் பினேட்டா. அப்புறம் அங்கேருந்து உள்ள சவுண்ட் வேவ்ஸ் போய் இயர் ட்ரம், இதுதான் ஆடிட்டரி கெனால். இங்கேருந்து உள்ளே போய் இந்த இயர் ட்ரம்மில் ஸ்ட்ரைக் ஆகி வெசிக்கல்ஸில் வைப்ரேஷன் ப்ரொடியூஸ் ஆகுது. இதுதான் காக்லியா, செமி சர்க்குலர் கெனால்ஸ். இதுதான் இன்னர் இயரோட பார்ட். இங்கே தான் வந்து டிம்பானிக் மெம்பரேன் இருக்குது. இந்த இடத்துல தான் டிம்பானிக் மெம்பரேன் இருக்குது. ஸோ இங்கே போய் சவுண்ட் பர்சீவ் ஆகும். இந்த சிக்னல்ஸ்லாம் இங்கே ஹிட் ஆகி வைப்ரேஷன் ப்ரொடியூஸ் ஆகி சிக்னல் ப்ரொடியூஸ் ஆகி இந்த யூஸ்டேஷன் டியூப் வழியாக பிரெயினுக்கு போகும். ஸோ இதுதான் ஃபினாமினன். ஓகே, இது பேஜ் நம்பர். இதோட ஆன்சர் 66 அண்ட் 67ல் இருக்குது. ஓகே, டன். நெக்ஸ்ட் கொஷின்ஸ், ப்ராப்ளம்ஸ். 3 ப்ராப்ளம்ஸ் தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ப்ராப்ளம்ஸ், ஈஸியாக சால்வ் பண்ணலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். Rutvik and Ruha hear a gunshot 2 seconds after it is fired. How far from the gun they are standing? Speed of the sound in air is equal to 330 meter per second. ஸோ இங்கே டைம் கொடுத்துருக்காங்க 2 seconds. ஒரு கன் ஃபயர் ஆகுது. அந்த 2 பேர்த்துக்கு கன் வந்து 2 செகண்ட்க்கு அப்புறம் அந்த ஃபயர் ஆன சவுண்டு கேட்குது. அவங்க அந்த ஸ்பீட் ஆஃப் சவுண்டு கொடுத்துட்டாங்க 330 மீட்டர் பர் செகண்ட். ஸோ இதில் கேட்க வேண்டியது ஹவு ஃபார் ஆர் தே ஸ்டாண்டிங் ஃப்ரம் த கன், அது வந்து டிஸ்டன்ஸ். ஸோ டைம் கொடுத்துட்டாங்க, ஸ்பீடும் கொடுத்துட்டாங்க, ஸோ டிஸ்டன்ஸ் கேட்குறாங்க. ஸோ கிவன் டேட்டா இப்படி தான் எழுதணும். கிவன் டேட்டா அப்படின்ட்டு போட்டு 2 கோடு போட்டு கொடுத்த ஃபர்ஸ்ட் டேட்டாஸ்லாம் எழுதணும்.
time t is equal to 2 seconds, speed of sound v is equal to 330 meter per second, and to find நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம், distance தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. d is equal to, so normal formula என்னது, speed is equal to distance by time, and here நம்மளுக்கு speed கொடுத்துட்டாங்க, time கொடுத்துட்டாங்க. ஸோ distance கண்டுபிடிக்கிறதுனால speed into time is equal to distance. அதனால distance d is equal to 330 into 2, which is equal to 660 meter. Speed வந்து 330 and time வந்து 2, so 660 meter. Multiply பண்ணா 660 meter. இவ்வளவுதான் answer. Okay, next second one. A sound wave travels 2000 meter in 8 seconds. What is the velocity of the sound? So இங்க என்ன கொடுத்திருக்காங்க, distance கொடுத்திருக்காங்க 2000 meter and 8 seconds, அது வந்து time. ஸோ இதில் வந்து velocity which speed, அதாவது ஸ்பீடு தான் கேட்குறாங்க. ஸோ இதுவும் அதே ஃபார்மில் தான், speed is equal to distance by time. இங்கே velocity அப்படின்னு மென்ஷன் பண்ணனால இங்கே ஸ்பீடுக்கு பதிலாக நீங்கள் velocity அப்படின்ட்டு எழுதிக்கணும். அதனால் v போட்டு v is equal to d by t, distance by timeனு போட்டுக்கோங்க. ஸோ v is equal to 2000 by 8. ஸோ இதை சால்வ் பண்ணால் நம்மளுக்கு என்ன வரும், 250 வரும், 250 மீட்டர் பர் செகண்ட். இந்த வேல்யூஸ் எப்படி எழுதணும்னு சொல்லியிருக்கேன்ல முன்னாடி வீடியோஸ்லேயே. இங்கே வந்து மீட்டரில் இது கொடுத்துருக்காங்க அண்ட் செகண்ட். ஸோ அதே மாதிரி மீட்டர் பர் செகண்ட் அதே வேல்யூஸ் அப்படியே ஈஸியாக இதை வந்து பண்ணலாம். அண்ட் நீங்கள் எழுதும் போது, எக்ஸாமில் எழுதும் போது இந்த வேல்யூஸ், அதாவது மீட்டர் பர் செகண்ட் இந்த மாதிரி யூனிட்ஸ் இல்லாமல் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக மார்க் போயிடும். ஸோ மென்ஷன் பண்ணும்போது நம்பரோட வேல்யூஸ் அண்ட் யூனிட்ஸும் மென்ஷன் பண்ணி தான் ஆகணும். Next, last question. What is the frequency of a mechanical wave that has a velocity கொடுத்துருக்காங்க 25 meter per second and wave length கொடுத்துருக்காங்க lambda. wave length நம்ம lambda வந்து denote பண்ணுவோம், that is 12.5 meter. ஸோ இதில் frequency கேட்டிருக்காங்க, n frequency n தான் நம்ம denote பண்ணுவோம். ஸோ given data frequency n is equal to what and velocity v கொடுத்துட்டாங்க. to find frequency n, ஸோ இங்கே ஆக்சுவலி நம்ம வேவ் லென்த்துன்னு போட்டுக்கணும். வேவ் லென்த் வந்து lambda is equal to 12.5 meter. ஓகே, ஸோ சொல்யூஷன் என்ன எழுதணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் lambda is equal to வேவ் லென்த் ஓட ஃபார்முலா lambda is equal to, frequency formula எழுதிக்கலாம் ஃபர்ஸ்ட்டு. frequency n is equal to velocity by lambda is the wavelength, v by lambda, n is equal to v by lambda. So n, which is the frequency நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது, and velocity என்ன கொடுத்துருக்காங்க 25 meter per second. and கீழே lambda எவ்வளோ கொடுத்துருக்காங்க 12.5 meter. So which is equal to, இதை கன்வெர்ட் பண்ணோம். ஸோ கன்வெர்ட் பண்ணால் 200 by 500ன்னு வரும். which is equal to 0.4 meter.
ஸோ இதுதான் ஆன்சர். ஃப்ரீக்வன்சியோட ஆன்சர் வந்து 0.4 மீட்டர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நெக்ஸ்ட் லாஸ்ட் கொஷின். வாட் இஸ் வேவ் லென்த்? Frequency n is equal to 500 Hz and speed v is equal to 200 meter per second. To find wavelength, lambda is how much? What is the wavelength? Okay, lambda எவ்வளோன்னு கேட்குறாங்க. அதே ஃபார்முலா தான், lambda is equal to v by n. ஓகே, சாரி, இந்த கொஷின் நான் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டேன் இந்த சால்விங்கில். இது வந்து 25 வேல்யூஸ் மாற்றி போட்டேன். 25 by 12.5. ஸோ 12.5 அப்படின்னா ஸோ க்ராஸ் பண்ணால் நம்மளுக்கு வந்து 2 ஹெர்ட்ஸ்னு அப்ராக்சிமேட்டாக வரும். ஸோ இதுதான் இதோட ஆன்சர். அண்ட் நெக்ஸ்ட் ஒன்க்கு v by n அண்ட் இதுக்கு நம்ம வந்து வெலாசிட்டி என்ன 200 by 500. ஓகே, ஸோ 2 by 5 அப்படின்னா 0.4 மீட்டர். சாரி, சம் மாற்றி வேல்யூஸ் மாற்றி போட்டேன் அதுக்கு. ஸோ இதுதான் இதோட ஆன்சர். ஃபோர்த் ஒன் 0.4 மீட்டர். அண்ட் லாஸ்ட் ஒன்னோட ஆன்சர் வந்து மீதி எல்லாமே கரெக்ட் தான், ஃபார்முலாஸ்லாம். இந்த வேல்யூ தான் மாற்றி போட்டேன். இப்போது நான் இதுதான் பர்ஃபெக்ட் வேல்யூ. ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் 2 ஹெர்ட்ஸ் தான் இதோட ஆன்சர் ஃபைனல். ஓகே, அவ்வளோதான் ப்ராப்ளம்ஸ். டோட்டலாக 4 ப்ராப்ளம்ஸ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். Hope this video was useful and thank you.